Hi friends, this is Annalakshmi. Welcome to Hers Recipes and Vlogs. இன்னைக்கு நம்ம கிச்சனில் வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரிஞ்சால் ஸ்டஃப் பொட்டேட்டோ ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கத்திரிக்காய் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நம்ம நார்மல் கத்திரிக்காய் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக பார்த்து நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கத்திரிக்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, அதை வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு 1.25 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், உப்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கரம் மசாலா தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன். அடுத்து வந்து ஒரு பேட்டர் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம் உள்ள ஸ்டஃபிங்க்கு. ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். இப்போ ஆயில் லேசாக ஹீட் ஆயிடுச்சு. அதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, மசாலா கருகிடக்கூடாது. இப்போது இதில் இந்த மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிம்பிளான ஸ்டஃபிங் தான் சொல்லி காமிக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு ஆப்ஷனலாக வேறு எந்த மாதிரி டைப் ஆஃப் ஸ்டஃபிங் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வதக்கி விட்டுட்டு அதில் இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு போடலாம். இல்லை வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறதுனால வேறு எதுவும் வெஜிடபிள்ஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடலாம். அது வந்து ஸ்டஃபிங் வந்து நம்மளோட இஷ்டம் தான். ஒரு 2-3 மினிட்ஸ் வதக்கினாலே போதும். நம்ம திரும்ப வந்து அதை டீப் ஃப்ரை பண்ண தான் போகிறோம். ஸோ வந்து இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். பவுலில் மாற்றிக்கலாம், கொஞ்சம் ஆற விடணும். இப்போ இந்த சேம் பேன்லேயே வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். இந்த ஆயில் காஞ்சிட்ருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து அதை ரெடி பண்ணிடலாம். இப்போது இந்த பேட்டர் ரெடி பண்ணணும்னு சொன்னேன்ல, அதுக்கு நான் மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. அப்புறம் கெட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து பிரிஞ்சால் கட் பண்ணிக்காங்க. இது எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இந்த சைடு யூஸ் பண்ணுறேன் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணணும்ல, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி, அப்போ தான் உள்ளே வந்து ஸ்டஃப் வைக்க முடியும். நம்ம இதுக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. இப்போது இது வச்சாச்சு. அதுக்கப்புறம் பேட்டரில் போட்டு டிப் பண்ணிக்கலாம். இங்கே ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இதில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம், வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், உள்ளே வந்து உருளைக்கிழங்கு தான். சூப்பரான கத்திரிக்காய் ஸ்டஃப்டு உருளைக்கிழங்கு மசாலா. இந்த ரெசிபி வந்து
நல்லாவே இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. இதே இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.